இப்போ நிற்கிறது மாத்தூர் தொட்டி பாலம்னு சொல்லக்கூடிய இடத்துல. ஸோ எந்தளவு லென்த்து, எந்தளவு டீப்பாக இருக்குது, எந்தளவு நேரோவான பேசேஜ் இருக்குது அப்படின்றது பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே டக்குன்னு போகிறதுக்கே ரொம்பவே பயப்படுறாங்க. அந்த மாதிரி ரொம்ப நேரவாக இருக்க ஒரு பிரிட்ஜாக இருக்குது. பார்த்து தான் போகணும். மொபைல் கீழே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். வீடியோ எடுக்கிற டைமில் பார்த்து தான் போயிட்டுருக்கோம். ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம போகிற அதில் பழகிடுச்சுன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே தெரியாது. இருந்தாலும் புதுசாக வரீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்குது. ரோட்டில் டிராஃபிக் ஜாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரிட்ஜில் முதல் முறை டிராஃபிக் ஜாம் இருக்குது, அதுவும் மாத்தூர் தொட்டி பாலத்தில். ஸோ நீங்களே பாருங்கள், இங்கேருந்து அங்கே வந்து ஃபுல்லும் டிராஃபிக் ஜாமாக இருக்குது. போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெதுவாக தான் போய் ஆகணும். வாங்க மெதுவாக போகலாம். சரி, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டருக்கு வந்து கட்டியிருக்கு. பிரிட்டிஷே கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட கீழே இறங்கி போகக்கூடியதான ஒரு சைடில் இருக்கக்கூடிய ஸ்டெப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சேனல் மாதிரி ஜஸ்ட்டு தண்ணி வந்து ஒரு சைடில் போயிட்டுருக்கு. அதோட மற்றொரு சைடில் தான் அந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் என்னென்னா தண்ணி கொண்டு போகிறதுக்காக தான் இந்த பாலம் கட்டினாங்க அப்படின்னு ஹிஸ்ட்ரியில் நம்ம படிக்கிறப்போன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஆளுங்கிட்ட கேட்டு பார்த்தா கூட அவங்க என்ன விஷயம் அப்படின்றத அவங்க சொல்லி தருவாங்க. அந்த புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அற்புதமாக இருக்குது. கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த பாலத்தை வந்து பாருங்கள்.